ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு பானி சங்கர் டி சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க சேனல்னா ஒரு சிஎஸ்ஆர் ரேங்க் புஷ் பண்ணியிருக்கோம். சரி வாங்க ஸ்ட்ரெயிட்டாக எங்ககிட்ட போயிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் இந்த மாதிரி போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே, நம்ம மேட்சுக்குள்ளே போயிடலாம். கைஸ், நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், 2 ஷார்ட்ஸ். அதுக்கு கொஞ்சம் வியூஸ் தான் போயிருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ் ப்ளீஸ். நம்ம ப்ளே பண்ணது தான் அது. நம்ம ஃபஸ்ட்டு இது பண்ணது எடிட் பண்ணி போடணும். 2வது சும்மா எடிட் பண்ண நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, நல்லா இருந்துச்சுன்னு போட்டால் 10 வியூஸ் போயிடுச்சு. கைஸ், உங்கள் சப்போர்ட் முக்கியம் கைஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நம்ம மேட்ச்சில் விளையாட போயாச்சு. M500 எடுத்துருக்கலாம் கைஸ். வாங்க போயிடலாம். இனிமையே வாடா, இங்கே தான் நின்றுட்டு இருந்தான் ஒருத்தன். பார்த்து அந்த அனுக்கிறான் பாருங்க கைஸ். ஒன் டாப் அடிக்காமல் இன்றைக்கி விட மாட்டோம் கைஸ். அவனை ஒன் டாப் அடித்து அவன் எப்போது ஒன் டாப்பு அவனை கில் எடுத்துணும். அடுத்து அவன் டீமேட் ரிவைவ் பண்ணி விட்ருவான். டே, நினச்ச மாதிரியே இருக்கிறான் கைஸ். ஐயோ டேமேஜ் கொடுக்குறான், ஓடிடு. 2 பேருமே அடிச்சிட்டானுங்க கைஸ். பாருங்க, இப்போ மட்டும் நான் உயிரோட இருந்தேன்னா 2 பேரும் ஹெட்ஷாட் போட்டிருப்பேன். அப்படி நாக்கு ஆனோடனே அந்த ஃபயர் அந்த முன்னாடி உங்களை அடிக்கிற இது தெரியுதா, ரவுண்டாக போட்டு ஒரு புள்ளி வச்சுட்டு அதை வச்சு தானே அடிப்போம். அதை அவன் மண்டைக்கே கரெக்டாக ஏம் வச்சிட்டேன். இவன் எப்படி அடிக்கிறான்னு பார்ப்பேன். நம்மக்கிட்ட இருக்க M500 எடுத்துட்டாங்க. போடு, இந்த மேட்ச் வின் ஆகிட்டோம். ஒரு ஃபஸ்ட் ரவுண்ட் வின்னு. நமக்கு தலைவன் எதுக்கு தான் அமௌண்ட் போடுறானே தெரில. சரி கைஸ், இந்த மேட்ச் UMP எடுக்கலாம். UMP எடுத்தாச்சு. க்ளோவால் எடுக்க முடியல. சரி கைஸ், நம்ம வாங்க க்ளோவால் எல்லாமே விளாடுவோம். இது கேமிங் ஃபோன் கைஸ், விவோ. எனிமி அங்கே நின்று இந்த பக்கம் வந்தானுங்க, ஓடி வந்தானுங்க ஒரு சைடில். அந்த சொல்கிற மாதிரி இருக்கான். போடு இங்கே ஒருத்தன் நின்றுட்டுருக்குறான். போடு, என்ன தூக்க மாட்டேங்குது. ஐயோ பிங்கு ஆகிடுச்சு கைஸ். 200 பிங்கு, 272. அப்பா சரியாயிடுச்சு. அப்பா அவனை நாக் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ரெண்டு முன்னாடி போயிட்டாப்புல தலைவன். நம்ம டீம் ஆள், நம்ம ஃப்ரெண்டுலாம் இல்லை. சரி ஃப்ரெண்டுன்னே வச்சுக்கோங்களேன். இங்கே ஒருத்தன் இருக்கான். போடு வந்துட்டாப்பு. அடா பாவி, ஓசியில் எடுத்துக்கிட்டேன். ஓசிக்கில் கைஸ் எடுத்துட்டான். சரி வந்துட்டா க்ளோவில் என்ன பார்ப்போம். 2 க்ளோவால் கிடச்சிது. போடு, இந்த மேட்ச்சை வின்னு. என்ன கைஸ், நான் எப்போவுமே திரும்பும் போது பார்த்திங்கன்னா வெளில வர மாதிரி ஆப்ஷன் இது காமிக்குது. அதாவது ஃபோனில் அப்டேட் வந்ததுனால அப்படி இருக்குது. மாற்றணும். நம்ம க்ளோவால் 2 UMP எடுத்தாச்சு. க்ளோவால் எடுக்க முடியல. சரி விடுங்க. இப்போ நம்ம அடிக்கிற இனிமையிலேருந்து க்ளோவால் ஒன்று கிடைக்கும் பார்க்குறீங்களா கைஸ்? கிடைக்கும் நம்புகிறோம். வெற்றியை விடாதே. நம்ம தளபதி விஜய் கூட சொல்லிருப்பார் ஜாலியாக ஜும்கானா சாங்கில், வெற்றியை விடாதேன்னு. இனிமே அந்த மாதிரி தான் அவுட்டு. போடு, ஹெட் அடிச்சிட்டோம் கைஸ். நீங்கள் ஹெட்ஷாட் பிளேயரானு கேட்காதீங்க. அதை நாம் விளையாடுறத பொறுத்து தான். நீங்களும் கூடிய சீக்கிரத்துலேயே ஹெட்ஷாட் பிளேயராக ஆவீங்க. பார்த்துட்ருக்கவங்க ஹெட்ஷாட் பிளேயராக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். போடு எடுத்து. அதாவது நான் ரொம்ப ப்ராக்டிஸ் தான் கைஸ் பண்ணேன். ட்ரைனிங்கில் போயிட்டு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் தான் பண்ணேன். அதுவும் இல்லாமல் நார்மலாக கொஞ்சம் ஹெட்டெல்லாம் வரும், ஃப்ளூக்லேயும் வரும். ஃப்ளூக்லலாம் சொல்ல முடியாது. ஃப்ளூக்லனா எப்போவாது தான் வரும். நான் அப்படியே இந்த ட்ராக் பட்டனை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நான் ஹெட்ஷாட் எவனா அடிக்கும்போது அப்படியே ட்ராக் பட்டன் அப்படியே மேலுக்கு அப்படியே செம்ம ஹெட்ஷாட் வரும். அதாவது மேலே க்ளோவால் போட்டான், அதான் பிரச்சனையே. ஓகே, இப்போ நம்ம மேலே போகணும். எப்படியாவது மேலே போகணும். இங்கே நின்று பார்க்கலாம் தெரியுறானான்னு தெரில. டிக்கில் இல்லையா போகலாம், படிக்கட்டும் இல்லையா.
படிக்கிட்டு இருக்கோம். போடி போயா போயாவா சி. இந்த ரவுண்ட் எடுத்தா போயா கைஸ். இந்த ரவுண்ட் எடுத்தாலே போயா தான். அவனுங்க இன்னும் ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கலை. நம்ம மூணு ரவுண்ட் அடிச்சிட்டோம். ஓ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டோம். இதுக்குள்ளேயே எல்லாருமே இந்த மாதிரி தான் ப்ராக்டிஸ் எடுப்பாங்க. அடிச்சுட்டு இந்த மாதிரி தான் ப்ராக்டிஸே எடுப்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கிறோம். ஏய் திரும்பவும் வெளில போகிறதுக்கு ஐயோ ஒரு எனிமே அந்த போகிறான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நம்ம பூனை ஃபோட்டோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோவில். அதாவது என்னாச்சுன்னா நான் கேகே கேமிங்கில் போட்டிருப்பேன் 3 பூனை. இப்போ இருக்கிறது ஒரு பூனை தான். 2 பூனை செத்துருச்சு. அதோட தாய் பூனையும் இன்னொரு குட்டியும் செத்துருச்சு. நான் அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். இன்னொரு குட்டி சோஃபாக்கு அடியில் தனியாக படுத்துருக்கோம் கைஸ். நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காம அப்படியே பட்டன் அழுத்தி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி நான் அழிஞ்சுங்க. ஓகே சி.